ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரிசிஸ் பார்க். இன்னைக்கு நம்ம பன்னீர் பீஸா ரெசிபி பார்க்க போகிறோம். ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி பீஸா செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 கப் மைதா எடுத்துக்கிறோம். கோதுமை மாவு வச்சும் நம்ம செய்யலாம், பீஸா நல்லா வரும். நம்ம இன்னைக்கு மைதா எடுத்துருக்கோம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணுறோம். ஒன் டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். 1/4 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறோம். 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறோம். அப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணுறோம். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நம்ம செய்யணும். இது ஒரு 15 to 20 minutes ஆகும் இந்த ப்ராசஸ். ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம நல்லா அதை பிசைய அது நல்லா சாஃப்ட் ஆயிரும் கடைசியாக. இடையில நம்ம ஒரு 2 to 3 drops வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஆயில் ஆட் பண்ணலாம். இன்னும் சாஃப்ட் ஆகுறதுக்காண்டி நம்ம இந்த சப்பாத்தி கல்லில் வச்சு நம்ம அதை பால் மாதிரி நம்ம செய்கிறோம். நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதை ஒரு 1 hourக்கு நம்ம அப்படியே வச்சுருவோம். அடுத்ததான் நம்ம பன்னீர் செய்கிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணுறோம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சமாக உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ். அப்புறம் நல்லா அந்த மசாலா எல்லாமே பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறமா நம்ம அந்த பன்னீர் கியூப்ஸை நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். அந்த மசாலா எல்லாமே எல்லா பன்னீர் கியூப்ஸ்லையும் பண்ணுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நம்ம ஒரு 1 hourக்கு இதையும் ஊற வச்சிடணும். அப்புறமா நம்ம ஒரு பேனை ஹீட் பண்ணுறோம். ஆயில் ஆட் பண்ணாமல் வெறும் ஹீட் தான் பண்ணுறோம். அப்புறம் நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணியிருந்தோம்ல பன்னீர் கியூப்ஸ் வச்சு அதை நம்ம அதில் போடுறோம். ஃபஸ்ட்டு அது லிக்விட் ஸ்டேட்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா அதை ஹீட் பண்ண அது அந்த லிக்விட்லாம் இதாயிரும். அது ஒரு நல்லா அப்படி ஒரு ஃப்ரைடு பன்னீர் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த அந்த மாவை திருப்பி எடுக்கிறோம். எடுத்து திருப்பி நல்லா அதை பிசைகிறோம். பிசைஞ்சிட்டு நான் 2ஆக பிரிச்சுக்கிறேன். 2 பீஸா செய்கிறதுக்கு. உங்களுக்கு ஒரு பீஸாவே நல்ல லார்ஜ் சைஸ் பீஸா வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த 1 கப் மைதாக்கு 1 பீஸா நீங்கள் செய்யலாம். நான் மீடியம் சைஸ் பீஸா பண்ணுறேன். ஸோ நான் அதை 2ஆக டிவைட் பண்ணிவிட்டு அதை செய்கிறேன். இதுக்கு நம்ம சப்பாத்தி கல்லில் நம்ம சப்பாத்தி எப்படி பண்ணுவோமோ லைட்டாக திருப்பி மைதா மாவு போட்டுட்டு அதை நம்ம நல்லா ரவுண்ட் ஷேப்பில் சப்பாத்தி மாதிரி நம்ம நல்லா அந்த கீழே உள்ள லேயருக்கு ரெடி பண்ணணும். அப்புறமா நம்ம அவனில் வைக்கிறதுக்காண்டி ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு லைட்டாக அந்த கார்னரில் லைட்டாக நம்ம பட்டர் அப்ளை பண்ணுறோம். அப்புறம் நம்ம அந்த மாவு எடுத்து இதில் வச்சுட்டு அந்த கார்னர்ஸை நம்ம நல்லா திக்கன் பண்ணணும். அப்போ தான் அந்த பீஸாலேருந்து எட்ஜஸ் எல்லாமே திக்காக வரும். பாருங்கள், நல்லா திக்காக இருக்கணும். அப்புறம் நம்ம ஒரு ஃபோர்க்கை வச்சு எல்லா இடத்துலையும் நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம்.
அப்புறமா நம்ம கீழே ஃபர்ஸ்ட் லேயருக்கு வந்து நம்ம பீஸா சாஸ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது நம்ம சீஸ் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம கேப்சிகம் வைக்கிறோம். தேர்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண அந்த ஃப்ரைடு பன்னீர் வைக்கிறோம். ஃபோர்த் ஆனியன் டாப்பிங்ஸ் மேலே போட்டுக்கிறோம். அவ்வளோதான் ரெடி. இப்போ வந்து நான் அவனை வந்து 45 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். 200 டிகிரி ஃபாரன்ஹீட் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் 10 மினிட்ஸ்க்கு வைக்கிறேன், டபுள் ராட் ஹீட் பண்ணி. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பீஸா ரெடி. நீங்களே பாருங்கள் எவ்வளோ யம்மியாக, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. நான் வந்து இதில் கம்மியாக தான் சீஸ் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் சீஸ் வேணும், அப்படி ரொம்ப சீஸியாக அப்படி எடுத்த உடனே இப்படி வர மாதிரி வேணும்னா நிறைய போட்டால் அப்படி இருக்கும். யம்மி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.